திருப்பதி லட்டுக்கான நெய்யில் மாட்டுக் கொழுப்பு கலந்த விவகாரம் நாடு முழுதும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயலுக்கு இந்து அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனை கண்டித்து திருப்பதி பக்தர்கள் பேரவை சார்பில் சென்னை சேத்துப்பட்டில் கண்டன கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த குற்றம் பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கணும் சொல்லி முடிச்சார். நான் லாயர் இருக்கிறதுல ஒரு சின்ன பேசிக்கான விஷயம், நம்மளாட்டில் ஒரு சட்டம் ஐபிசின்னு ஒன்று இருக்கு, 511 செக்ஷன் இருந்தது, இப்போ வந்து அது பிஎன்எஸ்ஆ மாதிரி இருக்கு, 328 செக்ஷன்ஸ். ஐபிசியில் வந்து ஓல்ட் ஆக்டில் 295A & B வந்து ஒரு பனிஷ்மெண்ட், ஏதாச்சும் ரிலீஜியஸ் பிலீஃப் ஆர்க் பண்ணாலோ அதை காயப்படுத்தினாலோ பனிஷ்மெண்ட் மேக்ஸிமம் 3 இயர்ஸ் ஃபார் ஹர்த்திங் ரிலீஜியஸ் சென்டிமெண்ட். இன்னொன்று ஃபுட் அடல்ட்ரேஷன் ஆக்ட், ஃபுட்டில் ஏதாச்சும் அடல்ட்ரேஷன் ஆகிருந்தால் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் அதுக்கு 3 இயர்ஸ் தான். இது வரைக்கும் நம்ம நாட்டில் எந்த சட்டத்திலுமே பிரசாதத்தில் அடல்ட்ரேஷன் பண்ணால் வாட் இஸ் த பனிஷ்மெண்ட்டுங்கிறது இல்லை. அந்த காலத்தில் ராஜ துரோகத்துக்கு ஈக்குவலாக தெய்வ குத்தம், தெய்வ குத்தம் பண்ணால் பனிஷ்மெண்ட்டு மரண தண்டனை, அப்படி ஒரு சட்டம் இருந்திருந்தால் இந்த ஃபுட் அடல்ட்ரேஷன் இந்த பிரசாதத்தில் அடல்ட்ரேஷன் நடந்திருக்காது. இன்னொரு ஆக்டிவ் ஃபுட் சேஃப்டின்னு ஸ்டாண்டர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட அது ஏகப்பட்ட நார்ம்ஸ், அதில் ஃபுட் அடல்ட்ரேஷன் பண்ணால் இந்தந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. அதில் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட்டு கேன்சலேஷன் ஆஃப் த கான்ட்ராக்டர் இம்போர்ட் லைசன்ஸ். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தோ சோ மெனி லாஸ் ஆக்ட்ஸ் வி ஹாவ், அன்ஃபார்ச்சுனேட்லி ஸோ ஃபார் தெர் இஸ் நோ ப்ரொவிஷன் ஃபார் டேக்கிங் லீகல் காக்னிசன்ஸ் ஃபார் அடல்ட்ரேஷன் இன் த பிரசாத். This we have to make an amendment in the constitution. Article 25 provides fundamental right to every Indians, not only Indians, Christian, Muslim, fundamental right. Article 25 provides for professing our religion, professing and practice. Nobody can interfere or hurt in our sentiments. Adha base pannadha IPC varudhu ipo BNS vandirukku. But this issue was never visualized about the constitution makers or lawmakers. Ippa Amit Shah ji vandu legislation kondu vandha Bharatiya Nyaya Sangithala vandu appo kuda nariya pudhu amendment la kondu vandanga after ITA development ku apperama digital technology vandha pinnadi nariya amendment la kondu vandu digital evidence eppadi kondu varudhu adhukku pudhu pudhu ella introduce pannanga adhe maari rape nadandha enna punishment ella kondu vandanga. But it never thought of adultering in the prasad. அப்படி ஒரு இஷ்யூ வந்திருந்தா இந்த பிஎன்எஸ் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாம். Now we can make a request to Home Minister, please introduce new amendment. If anybody makes adultery in the prasad, they should be given death punishment. We have to go back to our royal period field. ராஜாங்க ஆட்சி பண்ண என்ன பனிஷ்மெண்ட் அந்த சேம் பனிஷ்மெண்ட் has to be repeated, introduced in amendment by way of amendment. அந்த லீகல் கான்சிக்வன்ஸ் வந்தாதான் இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் பயப்படுவாங்க. Almost all these contracts become commercial contract, whether temple reconstruction or supplying prasad to the temples or making prasad in the temples. Today fortunately I saw one statement of Chandrababu Naidu. He said we will introduce SOP for prasad, making prasad across the state. Same kind of SOP has to be introduced in Tamil Nadu also, because we know what's happening in Palani. Every temple has big temple of panchamrit. Vibhudiyile bone, mixing of bone, kungumam should be made out of lime, lemon, ghee and turmeric, and kumbum kendula chemical powder that we could see from forehead of several women abdi round or gayam atta ma irukum mulka mul kungumathile manjalla kalakkadha badala chemical podrathu. We have ignoring adoda consequence da iniki laddula inda pariya aniyaya ayogitha nadandirukku. Whatever is animal fat, cow fat, beef fat, fish oil irundha illengada different. But unfortunately, Tirumala Tirupati institution, one of the very biggest institution, they never had in-house quality checking. When you're importing every day, you're getting 300 to 500 liters of ghee alone. Leave alone badam, pista, mundri, other thing. What is the mechanism? We have to test it. When you're ordering for thousands of crores of supply, this is very unfortunate. It was not done by in-house mechanism. Because we never thought of, that is the issue. We never think சாமிக்கு பண்ற பிரசாதத்தில் கலப்படம் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைச்சதே இல்லை. பட் இந்த கலிகாலத்தில் கமர்ஷியல் கான்ட்ராக்ட் இருக்க பீரியட்ல எல்லா விதமும் அயோக்கியத்தனமும் நடக்கும் அன்லெஸ் ஸ்ட்ரிஞ்சன்ட் லீகல் மெக்கானிசம்.
நான் இங்க உள்ள வரும்பொழுது கையில பிரசாத கவர் கொடுத்தாங்க. அந்த பிரசாத கவர்ல இன்னைக்கு எல்லாமே நாம ஏழுமலை பத்தி பேசிட்டு இருக்கோம், திருமலை பாலாஜி பத்தி. முதல்ல என்ன ஸ்வீட் இருக்குன்னு எடுத்து பார்த்தேன், லட்டு இல்லைங்க. ஏன் லட்டு இல்லை அப்படின்னு சொன்னா, சுவாமிஜி முதல்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு பிரசாதம் இதான் முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா லட்டு சாப்பிடணும்னு சொன்னாலே ஒரு யோசனை இருக்கு. பிரசாதமாக என்ன கிடைச்சாலும் சரி, பாலாஜியினுடைய பிரசாதம். ஆனா அந்த லட்டுன்னு பார்க்கும் பொழுது, திருப்பதிக்கு போயிட்டு வந்தவங்க அத்தனை பேருக்கும் திருப்பதிக்கு போயிட்டு வந்தா லட்டு தான், இன்னும் ஜிலேபியா மாத்தவே இல்லை, லட்டு தான் இருக்கு. அந்த லட்டு பார்த்தாதான் பிரசாதம், திருப்பதி போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற எண்ணம், ஒரு திருப்தி எல்லாருக்கும் இருக்கும். எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எத்தனை லட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, எத்தனை முறை கியூல நின்னாலும் சரி, நான் லட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரணும். நான் போயிட்டு வந்ததுக்கு பக்கத்து வீட்டில் நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அந்த லட்டுல ஒரு அடல்ட்ரேஷன், கள்ளப்படம் நடந்திருக்கு, விலங்குகளுடைய கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எத்தனையோ இஷ்யூ, நாடு முழுக்க பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் குறிப்பா நம்முடைய சு சீனிவாசன் ஜி சொன்ன மாதிரி கோவில் இடிச்சிருக்காங்க. பார்த்துட்டு தினசரி அங்க சுவாமியை விநாயகர் கோவில் இடிக்கிறாங்கன்னு சொன்னா, தினசரி வந்து வணங்குறவர், ஓ கோவில் இடிச்சிட்டாங்களா, அடுத்த தெருவில் விநாயகர் கோயில் இருக்கு, நான் அங்கே போய் கும்பிட்டுக்கிறேன், இது இடிச்சிட்டாங்க நான் என்ன பண்றது அப்படின்னு போகக்கூடிய இந்துக்கள். குறைஞ்சபட்சம் இந்த சமயத்திலேயாவது நாம் எல்லாரும் ஒன்னா சேரணும், ஹிந்து உணர்வோட சேரணும், நாம எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கணும். HRNC 1951 தமிழ்நாட்டில் உருவாக்கும் பொழுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை, மிக முக்கியமான கோவில்களை எல்லாம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கும் பொழுது, சமீபத்தில் அவங்க 48,000 கோவில்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த கோவில்களுக்கும் நம்முடைய பக்தர்களுக்கும் எந்த விதமான ஒரு நெருக்கமும் ஏற்படாம ஒரு இடைவெளியை உருவாக்கிட்டாங்க இந்த HRNC. HRNC வந்த பிறகு அட்மினிஸ்ட்ரேஷன் நாங்க தான் இங்க என்ன முடிவு பண்ணணும், சாமி எப்போ கும்பிடணும், எந்த நேரத்தில் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும், எல்லாம் முடிவு பண்றது HRNC. காலகாலமா அந்த சுவாமியை வழிபட்டு வந்தவங்களுக்கு, உங்களுக்கு இங்க வேலை இல்லை, வந்தியா சாமியை பார்த்தியா, சாமியை சீக்கிரம் பார்க்கணும்னா எக்ஸ்பிரஸ் தர்ஷனுக்கு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ 100 ரூபாயோ இப்படி பணத்தை கொடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு போயிட்டேரு, இங்க உனக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை. தமிழகத்தில் மட்டுமில்லை, எங்கெல்லாம் கோவில்கள் வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போச்சோ, HRNC நம்ம ஊரில் இருக்க மாதிரி கேரளாவில், கர்நாடகாவில், அதே மாதிரி ஆந்திராவில், தெலுங்கானாவில், இப்படி எல்லா இடங்கள்லையும் அந்த நிலை இருக்கு. அதனால இந்த நிலையில இந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த லட்டு பிரசாதத்தை மையப்படுத்தியாவது ஒரு ஸ்வீட்டான விஷயம், இதுக்காகவாவது நாம் ஒன்னா சேரணும். சுவாமி நம்முடைய சுவாமிஜி சொல்லும் பொழுது சொன்னாரு, குறைஞ்சபட்சம் இதுக்காகவாவது இந்துக்கள் இந்த விஷயத்தை மையப்படுத்தியாவது ஒன்னா சேர மாட்டாங்களான்னு திருப்பதி பாலாஜியே முடிவு பண்ணி நம்மளை ஒன்னா சேர வச்சிருக்கார். இந்த விஷயம் நடந்த உடனே ஹிந்து முன்னணியில் நாம் ஏதாவது செய்யணும், உடனடியாக செய்யணும், மக்கள்கிட்ட போய் சேரணும். சுவாமிஜி முதல்ல பேசும்பொழுது சொன்னார், நாம் எந்த சமயத்திலையும் சாத்வீகத்தோடு நடந்துக்கணும், சாத்வீகமாக நடந்துக்கணும், எந்த இடத்துலையும் அராஜகம் வன்முறை இருக்கக்கூடாதுன்னு. நம்ம ஹிந்துக்களுடைய பண்பே அது தானேங்க. அதனால் சுவாமிஜி சொன்னது அப்படியே எடுத்துக்கிட்டு, ஹிந்து முன்னணி வரக்கூடிய சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, எங்கெல்லாம் ஹனுமன் கோவில் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கருடாழ்வார் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் பெருமாள் இருக்கிறாரோ, அந்த இடத்துல சுவாமி கிட்ட எல்லாரும் போவோம். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் போவோம், சுவாமிக்கு முன்னாடி நின்று, சுவாமி உன்னுடைய பிரசாதத்தில் கலப்படத்தை செஞ்சவங்க மேலே உரிய தண்டனை கொடுன்னு செதறு தேங்காய் உடைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி சபரிமலையை, அதனுடைய புனிதத்தை கெடுக்கிறதுக்காக ஒரு பெரும் முயற்சி எடுத்தது நமக்கெல்லாம் தெரியும். அந்த நேரத்தில் இதே போல நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஹிந்து இயக்கங்கள், ஆன்மீக பெரியோர்கள்,
மடாதிபதிகள், துறவியர்கள், இப்படி எல்லாரையும் இணைச்சி ஒரு ஃபோரம் ஏற்படுத்தணும். நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய எழுச்சி உண்டாச்சு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்னு சொன்னால், கேரளாவில் காசர்கோடிலிருந்து கன்னியாகுமரி கலியக்காவலை வர ஒரு நாள் அறிவித்தோம். அன்னைக்கு எல்லோரும் வீதிக்கு வரணும், நேஷனல் லைப்ரரி எல்லாரும் வீதிக்கு வரணும், ஒரு விளக்கோடு வரணும் அப்படின்னு சொன்னோம். நாம் எதிர்பார்த்தோம் ஒரு 10-12 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி, கிட்டத்தட்ட 28 லட்சம் பேர் வீதிக்கு வந்தாங்க. கின்னஸ் ரெக்கார்ட் அது. இந்த மாதிரி அநியாயங்கள் நடக்கிற பொழுது நமக்கு தோன்றது, நிறைய பேருக்கு, எல்லா கோயிலும் மிகப்பெரிய அளவில் பக்தி பெருக்கோடு மக்கள் வரக்கூடிய காட்சியை நாம் பார்க்குறோம். அது திருப்பதியாக இருக்கலாம், சபரிமலையாக இருக்கலாம், நம்முடைய பழனியாக இருக்கலாம், ஒவ்வொரு கோவில்களும் பார்க்க முடியுது. பக்தி பெருகிருக்கு. பக்தி மட்டும் போதாது, இந்த பக்திசாலிகள் சக்திசாலிகளாக மாறணும். அந்த சக்திசாலிகளாக மாற்றுவதற்காக தான் இன்னைக்கு நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். நிச்சயம் நாம மக்களுக்கு, நம்ம இளங்க சொன்னது போல, ஒரு கோயில் இடிக்கிற பொழுது ஓ இடிச்சுட்டாங்க அடுத்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் மாறி அவனுக்கு கோபம் வந்து ரோட்டுக்கு வரணும், வீதிக்கு வரணும். என்னைக்கு இந்து சமுதாயம் எங்க ஒரு அநீதி நடந்தாலும் நம்முடைய சனாதன தர்மத்திற்கு, வழிபாட்டிற்கு, நம்முடைய புனிதமாக நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் எப்போ அநீதி ஏற்படுகிறதோ அப்ப மக்கள் வீதிக்கு வர வைக்கணும். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நம்முடைய திருப்பதி பாலாஜியை பொறுத்தவரையிலும் சுவாமிஜி சொன்னது போல, உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பக்த கூட்டம் இருக்கு. இது உலக அளவில் கொண்டு போகணும். நாம உலக அளவில் கொண்டு போகிறோம். இந்த அநியாயத்துக்கு நாம் கட்டாயம் ஏதாவது ஒரு தீர்வு கண்டே ஆகணும். ஒன்று லீகலாக பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய பேர் யோசனை பண்ணியிருக்காங்க. கட்டாயம் இது நம்முடைய உச்ச நீதிமன்றம் மட்டும் இல்லை, உலக நீதிமன்றத்தில் கூட நாம கட்டாயம் இதற்கான விடிவை நாம காணணும். அப்பதான் பயம் வரும். இன்னொன்று, இந்த மதச்சார்பின்மைன்னு சொல்லிட்டு இருக்கான்னு பாருங்க, அது மாறணும். உண்மையிலேயே இந்த போலி மதச்சார்பின்மை, இது மதச்சார்பின்மைங்கிறது நம்ம வார்த்தையே இல்லை. முதல்ல எங்கேயோ ஐரோப்பியர்கள் இருக்கவன் அவன் கண்டுபிடிச்சான், அவனுக்காக கண்டுபிடிச்சது. மத குருமார்கள் அரசியலில் போய் தலையிடக்கூடாது, அரசியல் மதத்துக்குள்ளே வரக்கூடாது, அதுக்காக ஒரு கண்டுபிடிச்ச வார்த்தை அது. அது இங்கே என்ன ஆயிடுதுன்னா, முழுக்க முழுக்க நமக்காக ஏற்பட்டதுன்னு ஆகி போச்சு. அது மதச்சார்பின்னாக்கா இந்து மதத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவனுக்கு எவனுக்கு பொருந்தாது, அந்த நிலைக்கு வந்தாச்சு இன்னைக்கு. ஆகவே நம்முடைய எல்லா திருக்கோவில்களும், நாடு முழுக்க இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் சுதந்திர வாரியம் கட்டாயம் அமைச்சே தீரணும். நாம் இந்த அரசியல்வாதிகளிலிருந்து முதல்ல இந்த ஆலயம் விடுபடணும். அப்பதான் நம்முடைய புனிதம்லாம் பாதுகாக்கப்படும். அதுக்கு எது தீர்வு அப்படின்னு சொன்னா, மக்கள் தான் எல்லாத்துக்கும் தீர்வு. மக்கள் என்னைக்கு வீதிக்கு வராங்களோ அது கட்டாயம் அந்த நிலையை நாம எட்ட முடியும். அதற்காக நல்ல ஒரு திட்டங்கள் யோசனை பண்ணியிருக்காங்க. அது ஒவ்வொன்றும் வெளிப்படுற போது அதுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். அவர் முடிவு பண்ணிட்டார் பாலாஜி, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணுன்றதுக்காக தான் இதை நமக்கு கொடுத்துருக்காரு. இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் எல்லோரும் பயன்படுத்தி மக்களை வீதிக்கு கொண்டு வரணும். எப்படி நாம் சொன்னது போல் சபரிமலைக்கு உண்டான ஒரு எழுச்சி வந்ததோ, அதே எழுச்சியை நாம் நாடு முழுக்க உண்டாக்குவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டாக்குவதற்கு நாமெல்லாம் ஒருங்கிணைவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருமே மன இறுக்கத்தில் இருக்கும், வருத்தத்தில் இருக்கும். என்ன பண்ணலாம்? இன்னொரு முறை எந்த சமுதாயமும் இது மாதிரி நினைக்க கூட கூடாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசனையில் இருக்கும். ஒரு வீட்டில் ஏதோ ஒரு வகையில் அவமானப்படுத்தப்பட்டால் அதில் வயசானவங்க ஒரு மாதிரி சண்டை போடுவாங்க, வயசு பையன் ஒரு மாதிரி சண்டை போடுவாங்க, வயசான பாட்டி ஒரு மாதிரி சண்டை போடுவாங்க, சின்ன குழந்தை ஒரு மாதிரி சண்டை போடும். அந்த மாதிரி ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு குணம் இருக்கு. அந்த இயக்கமெல்லாம் சேர்ந்து ஒன்றா கூடியிருக்கும். எப்பப்பெல்லாம் இந்து சமுதாயத்துக்கு, மனித சமுதாயத்துக்கு பிரச்சனை வருதோ, இறைவனே இறங்கி வருவார். பகவான் கிருஷ்ணன் கடைசியில் விஸ்வரூபம் காட்டினார். அதை மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன விஸ்வரூபத்தை நம்ம பார்க்குறோம். 14 இயக்கங்கள் இன்னைக்கு ஒன்றா நம்ம சேர்ந்திருக்கோம்.
இது ஒரு மனசு புண்படுற மாதிரியான ஒரு நிகழ்வு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஆன்மீக சிந்தனை இல்லாதவங்க கோயில் உள்ள இருக்கிறாங்க. ஆகையினால கோயிலை ஆன்மீக சிந்தனையாளர்கிட்ட கொடு அப்படின்னு கேட்கிறோம். அதற்குண்டான வேலைகள் நடக்குது, முயற்சிகள் நடக்குது. ஆன்மீக சிந்தனையில் ஆன்மீகத்தில் உச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய தேவைகளை இறைவன்கிட்ட அழுது ஒரு மன்றாடி போராடும். நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டம் வருது, சந்தோஷம் வருது, பழுத்த ஆன்மீகவாதி என்ன பண்ணுவான், இறைவன்கிட்ட போய் அழுவான், இந்த மாதிரி கொடுத்துருக்கியே என்ன, இந்த மாதிரி யார் பாதுகாப்பான். இல்லாதவன் என்ன பண்ணுவான், எனக்கு அப்படி கொடுக்க கூடாதா, உன்னையே நம்பியிருக்கனே அப்படின்னு. நாம் எல்லாம் பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ண போறோம், இறைவா இருக்கிறவங்க நல்ல புத்தியை கொடு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை அடுத்தவங்க மனசு புண்படாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனையை கொடு இறைவா அப்படின்னு இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்றதுக்காக வந்திருக்கோம். இங்க போட்டிருக்காங்க, என் நைவேத்தியத்தை மாசுபடுத்தாதே. ஹிந்து சமுதாயத்தில், ஹிந்து பழக்க வழக்கத்தில், ஆன்மீகத்தில் ஆழமா போனா நானே நைவேத்தியம் இல்லையா, நானே இறைவனுக்கு சொந்தம், நானே நைவேத்தியம். எங்குள்ள அதர்ம நாத்திகவாதிய பொல்யூட் பண்ணாதே அப்படின்னு இறைவனே கேட்கிறான். அதனால ஆன்மீக சிந்தனை இல்லாதவன், சமுதாயத்தில் அக்கறை இல்லாதவன், பாவ புண்ணியத்தை பார்க்காதவன் அப்படிலாம் இருக்கிறவனுக்கு இறைவா நல்ல ஒரு புத்தியை கொடு. நம்மளுடைய பழக்கம், சாது சன்னியாசிகள் வருத்தப்படக்கூடாது, வருத்தப்பட்டா நாடு தாங்காது, இறைவனே தாங்க மாட்டான். இன்னைக்கு பார்த்தா நம்ம வீடியோல எத்தனை சாது சன்னியாசிகள், இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயம் உலக வழி நடத்தணும், யாருக்காக இந்த சமுதாயம் வாழணும், இந்த பெரியவர்கள் யாருக்காக வேலை செய்யறாங்க, நமக்காக, நம்ம சமுதாயத்திற்காக, இந்து சமுதாயம் நல்லா இருந்தா உலகம் நல்லா இருக்கும் அப்படின்னு வாழ்ந்து காட்டி விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சாதுக்கள் மனசில் ஒரு ரணம் வந்திருக்கு, ஒரு ஆழ்ந்த அழுத்தம் வந்திருக்கு. அதற்கு ஆழ்ந்த பிரார்த்தனை மூலமா தான் அதற்கு வழி சொல்ல முடியும். மிகுந்த மனவேதனை, நம்பிக்கையை வந்து கெடுக்கக்கூடிய விஷயம் வந்து நடந்திருக்கு. நம்ம வந்து திருப்பதி லட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு விஷயமா கருதிட்டு இருக்கோம் எல்லாருமே. குறும்பர் சமுதாயத்தில் பிறந்த பக்த கனகதாசர், திருப்பதி பாலாஜி அவர் தீவிர பக்தர், தன் கடைசி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் கழிச்சிருக்காரு, நிறைய முறை திருப்பதி சென்று வந்துள்ளார். அவரை பின்பற்றி சமுதாய மக்களும் தொடர்ந்து எல்லாம் திருப்பதி சென்று வழிபட்டு வர்றது ஒரு வழக்கமாக கொண்டுள்ளனர். ஸோ கடைசியில் அங்கே எல்லா விஷயத்துலேயும் கை வச்சு கடைசியில் வந்து நம்ம நம்பிக்கையை வந்து கெடுக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கை வச்சுருக்காங்க. நம்ம எல்லாமே வந்து ஒற்றுமை அடையணும், இதுபோல் இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன வேணுமோ அது செய்யணும், வலிமையான சட்டங்கள் தேவை, சிஸ்டம்ஸ் அதெல்லாம் வந்து செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கணும். கோயில் நிர்வாகத்தில் நம்பிக்கை வழிபாடு இது போன்ற இதில் அரசாங்கத்தோட தலையீடு இருக்கக்கூடாதுன்றது என்னோட கருத்து. ஆகையால் இந்த நேரத்தில் சமுதாய மக்கள் சார்பாக பொருத்தத்தையும் கடும் கண்டனத்தையும் இந்து வீழ்ச்சி பெற வேண்டும் சுவாமிஜி அவர்களுக்கும் எங்களோட ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு வேதனையின் வெளிப்பாடு என்னவென்று இருக்கலாம், இந்த ஒரு ஒற்றுமை, நாம் எல்லாம் ஒன்று என்ற ஒரு உணர்ச்சி, கரெக்டா? இப்போ திரும்ப திரும்ப நம்ம ரீப்ளை பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் பேசினதை பார்க்கும்போது ஒற்றுமை, நாம் எல்லாம் ஒன்று அப்படின்ற ஒரு உணர்வு ஒரு வேதனையின் வெளிப்பாடாக முடிஞ்சிருக்கு, கரெக்டா? அந்த மாதிரி ஒரு உணர்வை நம்ம வந்து மேலும் மேலும் பெருக்கி
கிளியராக அடுத்தது என்ன பண்ண போகிறோங்கிறத நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். ஒன்று, ஐ திங்க் கால் டு ஆக்ஷன் இஸ் எல்லாருக்கும் பெட்டிஷன் கிடச்சிதா? தயவுசெய்து அந்த பெட்டிஷனை ஃபில்அப் பண்ணி வச்சிருக்கிற பாக்ஸஸில் தயவு செஞ்சு போட்டுருங்க. வி வில் மேக் ஷுர் த பெட்டிஷன் ரீச்சஸ் த ரைட் பீப்புள். நம்பர் ஒன், ஆஸ் ஆர்கனைசேஷன்ஸ் அண்ட் இண்டிவிஜுவல்ஸ் வி ஹாவ் அ வே இன் விச் வி கேன் ஃபைல் கேசஸ் வேர் எவர் பாசிபிள். ஸோ ப்ளீஸ் பி க்ளூடன், வி வில் கிரியேட் அ குரூப் வேர் யூ கேன் டேக் த ஹெல்ப் ஆஃப் அவர் பீப்புள் இன் என்ஷூரிங் தட் யூ ஆர் ஏபிள் டு ஃபைல் தீஸ் கேசஸ் ஆஸ் இண்டிவிஜுவல்ஸ் ஆஸ் வெல் ஆஸ் ஆர்கனைசேஷன்ஸ். ஸோ தட் இஸ் ஸ்டெப் நம்பர் டூ. ஸோ ஒன்று, உங்களோட பெட்டிஷன்ஸை தயவு செஞ்சு பாக்ஸில் போடுங்க. ரெண்டு, மூணாவது, ஐ திங்க் ஸ்டார்டிங்லேருந்து சுவாமிஜி ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு காமன் த்ரெட் விச் இஸ் வி ஹாவ் டு ஷோ அப் ஆஸ் அ லார்ஜ் கேதரிங் வென் எவர் ரிக்வயர்ட். ஐ திங்க் அருணாச்சலம் ஜிக்கு வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணார். ஐ திங்க் இன் டூ டேஸ் வி ஹவ் பீன் ஏபிள் டு பிரிங் அபவுட் சோ மெனி பீப்புள் ஹியர், கரெக்ட், விச் ஷோஸ் வி ஆர் ஆல் ஹியர் ஃபார் அ பர்டிகுலர் ரீசன் அண்ட் வி பிலீவ் இன் த காஸ். ஸோ தயவு செஞ்சு ப்ளீஸ் டூ ஷோ அப் வேர் எவர் ரிக்வயர்ட். வி வில் பி ரீச்சிங் அவுட் டு யூ பிகாஸ் வி ஹாவ் யுவர் ரெஜிஸ்ட்ரேஷன் டீடைல்ஸ். தயவு செஞ்சு ப்ளீஸ் கீப் யுவர் ஐஸ் அவுட் அண்ட் வென் எவர் வி டூ ஆர்கனைஸ் த நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் ஃபார் த பர்பஸ் ஆஃப் திஸ் என்ஷூர் தட் யூ ஆர் அ பார்ட் அண்ட் பிரிங் அலாங் யுவர் ஃப்ரெண்ட் ஃபேமிலி அண்ட் த நியர் அண்ட் டியர் ஒன்ஸ் அரவுண்ட் யூ. ஸோ வித் தட், சின்ஸ் வி ஆர் ஆல் ஒன், ஐ டோன்ட் திங்க் அ ஃபார்மல் தேங்க்யூ இஸ் நெசசரி, பட் ப்ளீஸ் டூ ஷோ அப் த நெக்ஸ்ட் டைம் அரவுண்ட் இன் அ வெரி வெரி ஷார்ட் டைம்.